ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம முடக்கத்தான் கீரையை வச்சு தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சிம்பிளுங்க. கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் ஊற்றி சீரகம், மிளகு, இஞ்சி, பூண்டு, 2 பச்சை மிளகா, முடக்கத்தான் கீரையை போட்டு நல்லா வதக்கி எடுத்து தேவையான அளவு உப்பு போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைஞ்சி வந்ததை நம்ம வச்சுருந்த இட்லி மாவில் இதை கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே தோசை சுட வேண்டியது தான். நம்ம வாரத்துக்கு இந்த மாதிரி கீரை இல்லைனா ஏதாவது காய்கறி அரைச்சி மிக்ஸ் பண்ணி உங்கள் குழந்தைக்கு கொடுங்க. ரொம்ப நல்லது. இது குழந்தைக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளும் சாப்பிட்லாம். இது அவ்வளோ ஹெல்த்தி. இது வெரைட்டி தோசை சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சுட்டு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இதெல்லாம் ஹோட்டலில் கிடைக்குமான்னு எனக்கு தெரியலங்க. வீட்டில் கீரை வாங்கிட்டு வந்து செஞ்சு பாருங்கள். நல்லா மொறுன்னு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் என் பையனுக்கு கொடுத்து தோசை எப்படி இருக்குன்னு கேட்டேன். சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு தோசையை வாங்கி சாப்பிட்டா. நீங்களும் உங்கள் பசங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான லைஃப் கொடுங்க. தேங்க்யூ.